வெல்கம் டு ஜாஸி அரோமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ஐட்டம் நண்டு ரசம். இந்த நண்டு ரசம் செய்கிறதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல ரசத்தை தாளிக்கிறதுக்கு சோம்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ரசத்துக்கு அரைச்சி போடுறதுக்கு உண்டான மசாலா என்னலான்னா ஜீரகம், சோம்பு, மிளகு, சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அப்புறம் 10 பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பொடிசாக நறுக்கி வச்ச தக்காளி, 2 துண்டாக கட் பண்ணி வச்ச நண்டை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. கிராமத்து ஸ்டைலில் செய்யக்கூடிய இந்த நண்டு ரசங்கிறதால நான் அம்மியை யூஸ் பண்ணி இந்த ரசத்துக்கு உண்டான மசாலாவை இப்போது அரைக்க போகிறேன். அம்மி இல்லாதவங்க மிக்சி ஜார்லேயே வழக்கம் போல் எல்லா பொருளையும் போட்டு நம்ம திரிச்சுக்கிடலாம். இப்போ நாம் முதல்ல அம்மியில் மிளகை மட்டும் முதல்ல போட்டு முதல்ல லேசாக தட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். மிளகு கொஞ்சம் பரபரப்பாக அரைச்சதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையுமே போட்டு இதே மாதிரியே கொஞ்சம் பரபரப்பாக நம்ம அரைச்சிக்கிடணும். இந்த நண்டு ரசம் குடிக்கிறதுனால எப்பேற்பட்ட உடம்பு வலியும் சரியாகும். அதோட நெஞ்சு சளி, கபம், அப்புறம் இருமல், அதாவது வறட்டு இருமல், அப்புறம் தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ரசத்தை வச்சு குடிக்கிறதுனால சட்டுன்னு சரியாகும். இப்போ நாம் மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இது நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் 10 பல் பூண்டையும் சேர்த்து இதோட சேர்த்து நல்லா தட்டிக்கிடணும். மைய அரைக்கக்கூடாது, லேசாக தட்டுனா போதும். இந்த நண்டில் பொதுவாக விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ்லாம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதே சமயம் கொழுப்பும் கலோரி அளவும் கம்மியாக இருக்கிறதால இது எல்லா வயதினருமே இதை சாப்பிட்லாம். அதே சமயம் இது இதயத்திற்குமே மூளைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேருடைய உடல்நிலைக்கு மட்டும் இந்த நண்டோட சூடு ஒத்துக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த நண்டு சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ நாம் பூண்டு நல்லா தட்டியாச்சு. பூண்டை நல்லா தட்டினதுக்கு அப்புறம் எடுத்து வச்ச 10 பொடி உள்ளியை மட்டும் அதோட சேர்த்து நல்லா அதே மாதிரியுமே சிதைச்சி வச்சுக்கணும். இதில் நான் எனக்கு பொடி உள்ளி கிடைக்கலங்கிறதால நான் ஒரே பல்லாரியை மட்டும் நறுக்கி போட்டு தட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் பொடி உள்ளியை யூஸ் பண்ணுங்கள். பொடி உள்ளி யூஸ் பண்ணாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயத்தை 1 பாதியமாக தட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு எடுத்து வச்ச கருவேப்பிலையும் அதோட போட்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நாம் நண்டு ரசத்துக்கு போட வேண்டிய மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த அம்மி கழுவின தண்ணியும் அதோட சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அம்மி கழுவுற தண்ணி யூஸ் பண்ணால் அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் இப்போ அம்மியில் மசாலாவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அம்மியில் அதாவது மிக்சியில் அரைக்கும் போது எப்படி அரைக்கணும்னா மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு முதல்ல பவுடர் ஃபார்மில் முதல்ல அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே வெப்பர் மோடில் போட்டு 1 பாதியமாக திருக்கி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ நாம் இந்த மசாலா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டு நம்ம முதல்ல கரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ நான் ஒரு மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அந்த மண் பாத்திரத்தில் நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு கையாலேயே நல்லா நம்ம மசிச்சு குழச்சி எடுத்து வச்சுக்கிடணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்களும் எங்களை என்கரேஜ் பண்ண மாதிரியும் இருக்கும், எங்களுக்கும் புது வீடியோக்கள் போடணுங்கிற ஒரு ஆர்வமும் இருக்கும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு உள்ள புளியை தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா இப்போ கையால் மசிச்சு எடுத்துட்டு தேவையான அளவுக்கு புளிக்கரைசலை அதில் ஊற்றணும். முதல்ல தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா கூட பின்னாடி நம்ம திரும்ப ஊற்றிக்கலாம். அதோட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளை நான் இன்க்ரீடியன்ஸில் காமிக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன், இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் போதும் நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நாம் ஏற்கனவே பொடிசாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, அதோட நீளமாக வெட்டி வச்ச 2 பச்சை மிளகாவையும் அதோட சேர்த்துக்கோங்க.
இந்த நண்டு ரசம் நான் ஸ்பெஷலாக யாருக்காக செய்கிறேன்னா, துபாயில் உள்ள என்னுடைய அண்ணன் முஜிபுருங்கிறவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நண்டு ரசம் செய்கிறது எப்படின்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனாலேயே நான் இந்த நண்டு ரசம் செய்கிறத அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அண்ணா, உங்களுக்காகவே இந்த நண்டு ரசம் நான் செஞ்சு காமிச்சிட்டேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த நண்டு ரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் ஏற்கனவே அம்மியில் அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் தட்டி வச்சோம் இல்லையா, அதை இப்போ இந்த மசிச்சு வச்ச தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதோட இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். நாம் செய்கிறது நண்டு ரசங்கிறதால ஏற்கனவே கட் பண்ணி வச்ச இந்த நண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிடணும். நல்லா தட்டி எடுத்தால் தான் இந்த நண்டோட சாறு எல்லாமே இந்த ரசத்துக்குள்ளே நல்லா இறங்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நண்டு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தட்டுனாதான் நம்மளுக்கு நண்டோட சத்து எல்லாமே முழுமையாக அந்த ரசத்தில் இறங்கியிருக்கும். சில பேர் இந்த மாதிரி தட்டுறதுக்கு பதிலாக இந்த சின்ன நண்டாக இருந்தால் நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி அதனுடைய சாறு எடுத்து கூட யூஸ் பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரிலாம் செய்யலை. ஏன்னா ரசத்தில் இந்த நண்டு போட்டாலும் உள்ள சதை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு இருக்கணுங்கிறதால நான் அப்படி லேசாக தட்டி மட்டும் போட்டுக்கிட்டேன். இப்போ நண்டு ரசம் தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். நான் வச்சுருக்கிற பாத்திரம் என்னென்னா, நான் புதுசாக வாங்கின பித்தளை பாத்திரம் தான். முதல்ல இதில் நண்டு ரசம் தான் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நண்டு ரசம் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக ரசம் தாளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லெண்ணெய் தேவையில்லை. ஆனால் நான் கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். நாம் ஏற்கனவே நண்டில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பும் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நண்டை இப்போ போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கணும். அப்போ தான் அதனுடைய வடக்கு ஸ்மெல்லு போகும். இதில் நான் வாங்கியிருக்கிற நண்டு ப்ளூ கிராபுங்கிற நண்டு, கடல் நண்டு தான். உங்களுக்கு வேணும்னா அந்த வயல் நண்டு, குளத்து நண்டு, ஆற்று நண்டு, எந்த நண்டு கிடைச்சாலும் சரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக ஓடு உள்ள எந்த கடல் உணவும் சரி, நெருப்பு பட்ட உடனேயே அதனுடைய கலர் வந்து ரெட் கலராக மாறிடும். அதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் இந்த நண்டு, அதுக்கப்புறம் இறால், அதுக்கப்புறம் லாப்ஸ்டர், இது எல்லாமே சூடு பட்ட உடனே கலர் மாறிடும். கலர் மாறினாதான் முக்கால்வாசி அது வெந்துட்டுனே அர்த்தம். இப்போ நண்டு நல்லா 10 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதனுடைய ராஸ்மெல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச அந்த ரசக்கலவையை எடுத்து இதில் ஊற்றிடணும். நான் இந்த ரசத்துக்கு 6லேருந்து 7 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிருப்பேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ, எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், இல்லை நீங்கள் இதை சூப்பு மாதிரி குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே சமயம் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றும் போது அதனுடைய உப்பு, புளிப்பு, காரம், மிளகுத்தூள் கூட அதிகமாக தேவைப்படும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்களும் போட்டுக்கோங்க. நான் புதுசாக வாங்கின பாத்திரமான இந்த பித்தளை பாத்திரத்தில் இந்த ரசத்தை நான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், பித்தளை பாத்திரத்தில் ரசம் வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குல்ல. நீங்களும் இந்த மாதிரி பாத்திரத்தை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பொதுவாக நண்டு ரசம் செய்யும்போது இந்த மாதிரி பாரம்பரியமான பித்தளை பாத்திரத்தில் செய்யும்போது அந்த நண்டு ரசத்தோட சத்தும் கிடைக்கும். அதே சமயம் பித்தளை பாத்திரத்தில் செய்யறதால அந்த பித்தளை பாத்திரத்தோட சத்தும் சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரே டயத்தில் 2 பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பித்தளை பாத்திரம் உங்களுக்கும் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இதுக்கான அன்பாக்சிங் வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான கார்ட்ஸும் நான் மேலே கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே அந்த புளியோட பச்சை வாசனை, நம்ம சேர்த்துருக்க பொருளோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிறதாண்டி நல்லா கொதிக்க விடணும். தலைன்னு நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே அதுக்கப்புறம் இதில் போட்டிருக்க நண்டும் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை வச்சு மூடி நல்லா வேக விட்டுறணும். குழந்தைகளுக்கு இந்த சூப்பு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் வெங்காயம் தக்காளிலாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் இதை வடிகட்டிட்டு வெறும் தண்ணியை மட்டும் எடுத்து ஸ்பூன் போட்டு ஒரு பவுலில் வச்சு கொடுங்க. அதோட மேலே இந்த பொரிச்சு வச்ச நூடுல்ஸு, அப்புறம் பிரெட் பீசஸ் எல்லாம் எடுத்து எண்ணெயிலையோ நெய்லையோ நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் போட்டு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு இதை கொடுத்தா அவங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தால் கூட நல்லா குணமாகும். நண்டு சாப்பிட்றதால கண்ணுக்கு, தோலுக்கு, நரம்பு மண்டலத்துக்கு கூட ரொம்ப நல்லது. அதோட இது எலும்பு வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லது. நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி அப்படியே வச்சுக்கிடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா ஊற அதனுடைய சாரெல்லாம் நல்லா ரசத்தில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம பரிமாறினோன்னா அதனுடைய முழு சத்துமே நம்மளுக்கு கிடைக்கும்.
எனக்கு இதில் சேர்த்துருக்கிற மிளகுத்தூளோடைய காரம் பத்தலைங்கிறதால நான் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா காரம் பத்தலைன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டா தனித்தனியாக சாப்பிடும்போது கூட நம்ம சூப்பில் ஆட் பண்ணுற மாதிரி மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை தூவி இறக்கணுன்னா நம்மளுடைய சூப்பரான பிரமாதமான நண்டு ரசம் ரெடி. இந்த ரசத்தை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு. இந்த மூக்குலையும் வாயிலையும் அவ்வளோ தண்ணி கொட்டும் பாருங்க. உடம்புல உள்ள அவ்வளோ சளியும் அப்போ தான் உங்களுக்கு உடம்பு விட்டு காணாமல் போயிடும். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் அண்ட் தேங்க்யூ.